அப்பா, எல்லாரும் உன்னை பெரியவன், உயர்ந்தவன் சொல்றாங்க. ஆனா எனக்கு நீ வெறும் என்னுடைய அப்பா மட்டும்தான். தப்பு செஞ்சா உன் மடியில் அடி வாங்கலாம், ஆனா வழி தெரியாம நிற்கும் போது உன்கிட்ட தான் அழ முடியும். சிவாய நம, என் அப்பனே. பெத்தவன் கைவிட்டால் திக்கற்று போவேனோ, என்னத்த நீ இருக்கையில் அநாதையாகி நின்றேனோ. அண்ணாமலையானே, என் குறைகள் உனக்கு தெரியாதா? உன் பிள்ளை அழும் சத்தம் உன் செவி சேரவில்லையா? சிவா சிவா என் அப்பனே, அண்ணாமலையானே. சிவா சிவா என் அப்பனே, அண்ணாமலையானே. சுமைகள் 1000 சுமந்து என் மனம் வலிக்குதப்பா. இந்த சுயநல உலகில் என் நிம்மதி தொலையுதேப்பா. யாரை நம்பி நான் இங்கே வந்தேன்? யாருக்காக நான் இத்தனை காயங்கள் கொண்டேன்? விழுந்த போது தூக்க ஒரு கரம் கூட இல்லையே. உன் விரல் பிடிக்க வந்தேன், என்னை தள்ளி விடாதேப்பா. என்னை ஈன்ற என் அப்பனே, என்னை தாங்கும் என் தெய்வமே. குழந்தையாய் உன்னிடம் எதையும் நான் கேட்கவில்லை. இப்போது உன்னையன்றி எனக்கு வேறு உறவும் இல்லையே. பசிக்கு சோறு கொடுத்தாய், அறிவுக்கு கல்வி தந்தாய். ஆனா தவிப்பு வரும்போது என் தள்ளி நின்று பார்க்கிறாய். மகன் அழுதால் தந்தை மனசு கல்லாய் போகுமோ? உன் திருவடி நிழலில் எனக்கு கொஞ்சம் இடம் தர மாட்டையா? அண்ணாமலையாரே, உன் பிள்ளை அழுகிறேன் பாராயோ. அண்ணாமலையாரே, உன் பிள்ளை அழுகிறேன் பாராயோ. கோடி பணம் வேண்டாம், புகழும் எனக்கு தேவையில்லை. உன் கோவில் வாசலில் ஒரு ஓரமாய் கிடந்தால் கவலை இல்லை. உன் திருநீரு பூசினால் என் துயரம் எல்லாம் மறையுது. அண்ணாமலையை நினைத்தால் என் உயிர் மட்டும் உருகுது. உன்னோடு பேச பேச என் பாரம் எல்லாம் குறையுதுப்பா. உன் மடியிலே கிடக்கும் போதுதான் நான் என் வாழ்க்கையை வாழ்றேன்பா. சோதனை எதுவரை என் வேதனை? எரிக்கும் நெருப்பாய் நின்றான் நான் எங்கே போவேன்? அண்ணாமலையா, உன் மடியில் என்னை ஏந்திக்கோ. அண்ணாமலையா, உன் பிள்ளை கதறுறேன். ஒரு முறை திரும்பி பாரப்பா. அப்பா, அப்பா, என் அப்பனே, அப்பா, என் அப்பா.
என்ன தண்ணீருக்கையில் அனாதையாகி நின்றேனோ கண்ணீர் துடைத்து விட்டாய் கை பிடித்து கொண்டாய் உன் பிள்ளை அழும் சத்தம் உன் செவி சேரவில்